ஹாய் காய்ஸ், நீல் எத்தனை பேருக்கு சவுண்ட் வருது? நான் படி ஏறும் போது இறங்கும் போதோ இல்லை உட்காந்து எழுந்துக்கும் போதோ வெஸ்டர்ன் டைலில் உட்காரும் போதோ இந்தியன் டைலில் உட்காரும் போதோ என்ன பண்ணாலும் எனக்கு சவுண்டு வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ சவுண்டுக்கான காரணங்கள் என்ன, அந்த எக்ஸசைஸை வந்து அதாவது என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, ஏன் எதனால இந்த சவுண்டு வருது, அந்த விஷயத்துல என்னென்ன நடக்குது, சரிங்களா? அந்த ஜாயிண்ட் என்ன நடக்கிறதுனால எனக்கு சவுண்ட் வருது, இதை நெட்டி முறிப்போம் பார்த்தீங்களா? ஸோ இப்படி பண்ணுறதெல்லாம் வந்து என்னென்னா அதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் அப்படி பண்ணுறோம், ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஏன்னா அதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் தேவையோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு இதே டைம் வாங்க, நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு மேக் பண்ணி போட்டிருக்கேன். அண்ட் ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, உங்களுக்கு தேவையான முழு விஷயமும் அதில் இருக்குது.